முதல்ல இன்றைக்கி நம்ம பெரிய பிரச்சனையே எல்லாருக்குமே டிஸ்க் பல்ஜ் தான். ஏன் டிஸ்க் பல்ஜ்? டிஸ்க் பல்ஜ்னால் ஆக்சுவலி என்னன்னாக்கா, உங்கள் ஸ்பைனுக்கு இடையில வந்துட்டு ஒரு ஜெல் பேக் மாதிரி இருக்கும். அதை தான் நம்ம இன்டர்வர்டிபிள் டிஸ்க்னு சொல்லுவாங்க. இந்த டிஸ்க் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி வெளியில் வந்து அந்த ஸ்பைனல் கார்டில் வர நர்வை டச் பண்ணி அது மூலிமா ஒரு பெயின் வருது பார்த்தீங்களா, அதுதான் டிஸ்க் பல்ஜ் அண்ட் இட்ஸ் சிம்டம்ஸ். ஸோ இது நிறைய பேருக்கு இப்போ வர ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா சிட்டிங் ஜாப் நிறைய ஆகிடுச்சு, டூ வீலர்ஸ் நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம டிஸ்க் பல்ஜ் வந்து இன்றைக்கி அன்அவாய்டபுளாக ஆன மாதிரி தான் நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, ரெகுலராக ஃபிட்டாக இருக்கவங்க, அவங்க ஓவர் வெயிட் இல்லாமல் பாடியை ஃபிட்டாக வச்சுக்கிறவங்க டிஸ்க் பல்ஜை ரொம்ப பெட்டராக ஃபைட் பண்ண முடியும், அது வராமல் தவிர்க்க முடியும்.